சதீஷ். திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஜேபி கன்ஸ்ட்ரக்ஷன்ங்கிற பேனரில் நம்ம வந்து வீடுகள்லாம் கட்டி கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகே, நம்ம அந்த கட்டி கொடுக்குற வீடுகளை யூடியூப்பில் போடலான்னு சொல்லிட்டு தான் இந்த சாத்தாங்குளம் இன்ஜினியருங்கிற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த சேனல் மூலமாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்க பில்டிங்கோட வீடியோஸ், அதுபோக சிவில் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நாங்கள் இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக கட்டின ஒரு ஸ்மால் காம்பேக்ட் மினி ஹவுஸ் தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வீட்டோட கிரக பிரவேசம் இன்றைக்கி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கட்டி கொடுத்த வீட்டோட கிரக பிரவேசத்துக்கு ஒரு ஸ்மால் கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது என்ன கிஃப்ட்டுன்ட்டு ஓப்பன் பண்ண வீட்டுக்காரங்க ஆவலாக இருக்காங்க. அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னென்னா, அந்த வீட்டோட மினி மாடல், ஹேண்ட்மேடு மினி மாடல் தான் அது. இந்த மாதிரி உங்களுக்கோ இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாராவது இந்த மாதிரி ஒரு மினி மாடல் கிஃப்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அது தேவைப்பட்டாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சிலர் தங்களோட வீட்டில் வந்து ஷோகேஸில் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி மாடல் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். காண்டாக்ட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த மினி மாடலோட மேக்கிங் வீடியோவும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.